வெல்கம் டு தமிழ் ஜாப் ஃபேக்ட்ரி. நம்ம சேனலில் கவர்மெண்ட் ஜாப்ஸ் பற்றின அப்டேட் வந்து கண்டிப்பாக பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு ரயில்வேலேருந்து வந்திருக்கக்கூடிய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா அலுவலருக்கான வேலைவாய்ப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான ஸ்டார்டிங் சேலரியை வந்து 90,000 வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. தேர்வு இல்லை அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டேரெக்டாக இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்குது, எந்த ஒரு எக்ஸாமும் வந்து இல்லை. லாஸ்ட் டேட் 24/9/2022 வந்து லாஸ்ட் டேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். 38 மாவட்டத்தில் உள்ள ஆண் பெண் எல்லாருமே வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ஜாப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றின பல்வேறு தகவல் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். இதுதான் பார்த்திங்க அப்படின்னா சென்னை மெட்ரோ ரயிலிருந்து வந்திருக்கக்கூடிய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன், சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கிளியராக வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் டு அப்ளை ஆன்லைன் அப்ளிகேஷன் சொல்லி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும், சரிங்களா? சிஎம்ஆரில் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் இதில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கேரியர் பேஜ் இருக்கும் இல்லையா? ஸோ அதில் போயிட்டு நீங்கள் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு சில டீட்டெயிலாக அவங்க வந்து கேட்டிருக்காங்களே, இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். அப்லோட் ஃபாலோவிங் த டாக்குமெண்ட்ஸ் ஸ்பெசிஃபிகேஷன், அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ இது மாதிரிலாம் வந்து இருக்கும். என்னென்ன டாக்குமெண்ட் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து 2 வந்து அப்லோட் பண்ணணும். அதே மாதிரி பர்த் சர்டிஃபிகேட் அல்லது வந்து 10th சர்டிஃபிகேட் மார்க் ஷீட் வந்து அப்ளை பண்ணணும். இதே மாதிரி எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனுக்கான என்னென்ன சர்டிஃபிகேட் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதெல்லாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்துச்சு அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட். ஸோ இது மாதிரி வந்து இவங்க ப்ராப்பராக வந்து ரெஷ்யூமு இது மாதிரிலாம் வந்து நிறைய கேட்டிருக்காங்க. தென் அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் வந்து அப்லோட் பண்ணினதுக்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதுலேயே வந்து ஹார்டு காப்பி வந்து இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும், சரிங்களா? ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும், அதை வந்து நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணிக்கணும். அதை வந்து ஃபில்லப் பண்ணிவிட்டு அந்த ஹார்டு காப்பி கூட பார்த்திங்க அப்படின்னா இவங்க கேட்டிருக்கக்கூடிய பர்த் சர்டிஃபிகேட் ஆகட்டும், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, இது மாதிரியான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கான மார்க் ஷீட் காப்பீஸு. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜெராக்ஸ் காப்பீஸ் வச்சு ஸ்பீடு போஸ்ட் அல்லது வந்து கொரியர் மூலமாக வந்து நீங்கள் அனுப்பணும். ஸோ இந்த அடிஷனல் ஜெனரல் மேனேஜர் சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட் சிஎம்ஆர்எல் டெப்ட் அட்மின் பில்டிங் இது மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? கோயம்பேடு சென்னை 600107. ஸோ இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து அனுப்பணும். அதுவும் வந்து 24/9/2022 இதுதான் வந்து லாஸ்ட் டேட். ஸோ அதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இது வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய்ட்டு பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட்லேருந்து வந்துருக்கூடிய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் GM JGM DGM இது மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இதற்கான கேண்டிடேட்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2,25,000, அடுத்து பார்த்திங்கன்னா 1,25,000, 90,000 இது மாதிரியான வேக்கண்ட் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து 45 இயர்ஸ், அடுத்து 43, 40 இது மாதிரியான ஏஜ் லிமிட்ஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் மினிமம் எக்ஸ்பீரியன்ஸ் இயர்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் இதில் கொடுத்துருக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் தெளிவாக வந்து படித்து பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது கிராஜுவேட் டிகிரி ஃபார் ரெகனைஸ்டு யூனிவர்சிட்டி அல்லது வந்து MBA டிகிரி வித் ஸ்பெஷலைசேஷன் இன் மார்க்கெட்டிங் அல்லது ஃபினான்ஸ் முடிச்சிருக்கணும். ஸோ இது மாதிரிலாம் வந்து இவங்க கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. தென் அதே மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னென்ன ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாத்தையுமே வந்து நீங்கள் டீட்டெயிலாக வந்து படித்து பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து டைரக்ட் இன்டர்வியூ இருக்கும். தென் இது பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன், அதாவது பார்த்திங்கன்னா மெடிக்கல் செக்கப் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதாவது பார்த்திங்கன்னா சின்ன சின்ன அதாவது நாலேஜை பற்றின ஸ்கில்ஸு, காம்ப்ரிஹென்ஷன், ஆட்டிடியூடு, ஆப்டிடியூட், ஃபிசிக்கல் ஃபிட்னஸ், ஸோ இதெல்லாத்தையுமே வந்து இவங்க இன்டர்வியூவில் வந்து செக் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துக்குங்க. இது மாதிரி தான் வந்து அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் டிராஃப்ட் எடுக்கணும், டிடி எடுக்கணும் இல்லையா? ஸோ அதற்கான அக்கௌண்ட் நம்பர் ஆகட்டும், IFSC கோடு, பிரான்ச் எது, கோயம்பேடு சென்னையிலேருந்து இருக்கக்கூடிய பிரான்ச்சு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் வந்து நீங்கள் டீட்டெயிலாக வந்து பார்த்துக்கோங்க. எவ்வளோக்கு டிராஃப்ட் எடுக்கணும் அப்படிங்கிறது எல்லா டீட்டெயிலுமே பார்த்துக்கோங்க. இதனுடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க. தென் இதில் உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் 04423792000 அப்படிங்கிற நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கலாம். இது மாதிரியான அப்டேட்டட் நியூஸ்க்கு நம்ம தமிழ் ஜாப் ஃபேக்ட்ரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ.